ஹலோ மக்களே! ஹலோ மக்களே அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு பார்க்காதீங்க. இனிமேல் வந்துட்டு அப்படி மாத்திக்கலாம். ஸோ, இன்னைக்கு வந்து ஒரு புது விதமான டிசிஷனோட தான் வந்திருக்கேன். என்னோட பேக்கிங்க வந்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்க்கு கொண்டு போலாம். ஸோ, ஒரு 6 மந்த்லாம் முடிஞ்சுச்சு. ஒரு 1/2 வருஷமே முடிஞ்சுச்சு. ஸோ, நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவே நான் போடுறேன். என்ன அப்படின்னாக்கா, நான் வந்துட்டு ப்ரௌனி பேக்கிங் கிளாஸ் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் வந்துட்டு நான் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ, கண்டிப்பா வந்துட்டு இந்த சான்ஸை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. யார் இந்த விலைக்கு குடுப்பாங்கன்னுலாம் எனக்கு தெரியல. ஸோ, நான் ஜஸ்ட் ₹199க்கு பிளாண்டீஸில் ஒரு 10 வெரைட்டீஸ் அண்ட் ப்ரௌனீஸில் வந்துட்டு ஒரு 10 வெரைட்டீஸ் வந்துட்டு கவர் பண்ணிருவேன். இது பேசிக் அண்ட் அட்வான்ஸ்டு லெவலா தான் இருக்கும். எந்த மாரி டவுட்டா இருந்தாலும் என்ட்ட கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 6 மந்த் வாட்ஸ்அப் குரூப் சப்போர்ட்டுமே நான் வந்து குடுக்க போறேன். பேக்கிங் சம்மந்தப்பட்டது, ப்ரௌனி சம்மந்தப்பட்டது எதா இருந்தாலும் என்ட்ட அதிலேயே கேட்டு நீங்க கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ, மக்களே, இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ₹199க்கு 20 வெரைட்டீஸ் ஆஃப் ப்ரௌனீஸ் அண்ட் பிளாண்டீஸ் வந்துட்டு யாருமே சொல்லிக் குடுக்க மாட்டாங்க. ஸோ, உங்களுக்கு 6 மந்த் வாட்ஸ்அப் குரூப் சப்போர்ட்டுமே இருக்கு. கிளாஸ் ஜாயின் பண்றவங்க கம்பல்சரி என்ட்ட மெட்டீரியல் வாங்கணும் அப்படின்ட்டு எந்த அவசியமும் கிடையாது. ஸோ, நான் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் குடுக்க போறேன். 9 மெட்டீரியல்ஸ் வந்துட்டு நான் குடுக்க போறேன். ஸோ, நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அந்த மெட்டீரியலோட ஒரு டீட்டெயில்டு வீடியோ போடுறேன். ஸோ, வேணுங்கிறவங்க வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் என்ட்ட. இந்த ஃபர்ஸ்ட் பேட்ச் 199 ப்ரௌனி கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா என்னோட பயோவில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ, அதில் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக என்னோடய வாட்ஸ்அப்புக்குள்ளே போய்க்கும். நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணி என்கொயரிஸ் பண்ணிக்கலாம். அண்ட் யூடியூப்பில் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா என்னோட ப்ரொஃபைல் பேஜுக்கு போனீங்கன்னா மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ, அதை கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு வந்துட்டு எனக்கு டேரெக்டாக மெசேஜ் பண்ணிக்கலாம்.